அலோவாஸ் அபே டீசல் ஆட்டோவுடைய ரியர் ரைட் பிரேக் சிலிண்டர் குறக்கூடிய பிரேக் பைப் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அது எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரேக் பைப் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் சிலிண்டர் அசம்பிளியிலிருந்து சென்ட்ரல் ட்ரையாங்கிள் வரையும் ஒரு பைப்பும், அதுக்கடுத்து சென்ட்ரல் ட்ரையாங்கிள்லேருந்து ரைட் சைடு வீல் சிலிண்டர் வரையும் ஒரு பைப்பும் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்முடைய ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ட்ரையாங்கிள்லேருந்து ரைட் சைடு வீல் சிலிண்டர் வரையும் இருக்கக்கூடிய பிரேக் பைப்பு தான் டேமேஜ் ஆகிருக்கு. அதை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்றதை கிளியராக பாருங்கள். பிரேக் பைப்புடைய ஒரு சைடை சென்ட்ரல் ட்ரையாங்கிள் இருக்கக்கூடிய பிரேக் ஹவுஸோட கனெக்ட் பண்ணிவிட்டு மறுபுறம் இருக்கக்கூடிய பிரேக் பைப்பை எடுத்துகிட்டு போயிட்டு கேரியர் அசம்பிளியில் இருக்கக்கூடிய வீல் சிலிண்டரில் ஃபிக்ஸ் பண்ணி விடணும். பிரேக் பைப்பை கனெக்ட் பண்ணி முடித்த பிறகு பிரேக் ஆயிலை மாஸ்டர் சிலிண்டர் அசம்பிளியில் ஃபில் பண்ணிவிட்டு பிரேக் பெடலை பம்ப் பண்ணி வீல் சிலிண்டரில் பிரேக் ஆயில் வெளியே வருதா, எந்த ஒரு லீக்கேஜ் இல்லாமல் வெளியே வருதான்னு கிளியராக செக் பண்ணிக்கணும். வீல் சிலிண்டர் வழியாக எந்த ஒரு லீக்கேஜும் இல்லாமல் பிரேக் ஆயில் கிளியராக வெளியே வருது, அதை நம்மளால் கிளியராக பார்க்க முடியுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வீல் சிலிண்டரில் இருக்கக்கூடிய ஹோல்ஸில் ஏர் ஸ்டெட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த ஏர் ஸ்டெட்டை ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு பிரேக் பெடலை பம்ப் பண்ணணும். பம்ப் பண்ணி முடித்த பிறகு அந்த ஏர் ஸ்டெட்டை லூஸ் பண்ணவுடனே பிரேக் ஆயில் வெளியே வரும், அதோடு ஏரும் சேர்ந்து வெளியே வந்துடும். அதனால் பிரேக் ஹோல்ஸில் இருக்கக்கூடிய ஏர் மொத்தம் வெளியே வந்துடும். பிரேக் பம்ப் பண்ணும்போது பர்ஃபெக்டாக பிரேக் நிற்கும். இந்த மாதிரி தான் பிரேக் பெடலை பம்ப் பண்ணி ஹேரை வந்து ரிலீஸ் பண்ணி விடணும். ஆட்டோவுடைய பிரேக் பைப் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் சேஞ்ச் பண்ணுறது. இந்த வீடியோ மிகவும் பயனுள்ள வீடியோவாக ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் ஆட்டோ நண்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. Whip up my appetite. Don't leave me alone.